10 திருக்குறள் அதன் பொருள். ஒழுக்கமுடைமை. ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம். இழிந்த பிறப்பாய் விடும். பொருள். ஒழுக்கம் உடையவராக வாழ்வதே குடும்பத்திற்கு பெருமை தரும். ஒழுக்கம் தவறுதல் ஒருவரை இழிந்த நிலைக்கு தள்ளிவிடும். மேயுணர்த்தல். கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர். மற்றீண்டு வாரா நெறி. பொருள். நூல்களை கற்று அதன் மூலம் உண்மை பொருளை உணர்ந்தவர்கள் மீண்டும் பிறவாத உயரிய நிலையை அடைவார்கள். பெரியாரை துணைக்கோடல். தக்கார்க்கு இனியாய் ஒழுகல் அவையடக்கம். உற்றாரை தேரல் துணை. பொருள். தகுதியுடைய பெரியோர்களை போற்றித் துணையாக கொள்ளுதல் ஒருவனுக்கு கிடைக்கக்கூடிய வலிமைகளுள் எல்லாம் தலை சிறந்த வலிமையாகும். ஊக்கமுடைமை. உள்ளமுடைமை உடைமை பொருளுடைமை. நில்லாது நீங்கி விடும். பொருள். ஒருவருக்கு உண்மையான செல்வம் என்பது அவரிடம் உள்ள ஊக்கமே ஆகும். மற்ற பொருட்செல்வங்கள் அனைத்தும் நிலைக்காமல் நீங்கி போய்விடும். கள்ளாமை. களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போல கெடும். பொருள். பிறரை பேமாற்றித் திருடுவதன் மூலம் கிடைக்கும் செல்வம் முதலில் வளர்வது போலத் தோன்றினாலும் முடிவில் அழிந்துவிடும். நாணுடைமை. ஊனுடை எச்சம் உயிர்க்கெல்லாம் வேறல்ல. நாணுடைமை மாந்தர் சிறப்பு. பொருள். உணவு உடை மற்றும் பிற தேவைகள் எல்லா உயிர்களுக்கும் பொதுவானவை. ஆனால் தீய செயல்களைச் செய்ய வெட்கப்படும் நாணம் தான் மனிதர்களுக்குச் சிறப்பை தருகிறது. உழவு. சுழன்றுமேற் பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை. பொருள். உலகம் பல தொழில்களைச் செய்து சுழன்றாலும் ஏத்தொழிலின் பின்னே தான் நிற்கிறது. அதனால் எவ்வளவு துன்புற்றாலும் உழவுத் தொழிலே முதன்மையானது. சான்றாண்மை. அன்புநான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு. 5 சால்பு ஊன்றிய தூண். பொருள். அன்பு நாணம் பிறருக்கு உதவுதல் இரக்கம் வாய்மை ஆகிய 5 பண்புகளும் சான்றாண்மை என்னும் மாளிகையை தாங்கும் தூண்களாகும். அவையெஞ்சாமை. கற்றார்முன் கற்ற செலச் சொல்லித் தாம் கற்ற. மிக்காருள் மிக்க கொளல். பொருள். கற்றவர்களின் அவையில் தான் கற்றவற்றை அவர்கள் மனதில் பதியும்படி சொல்ல வேண்டும். தன்னை விட அதிகம் கற்றவர்களிடம் இருந்து புதிய அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும். பண்புடைமை. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதேன்றேல். மண்புக்கு மாய்வது மண். பொருள். நற்பண்பு உடையவர்கள் வாழ்வதால்தான் இந்த உலகம் இப்போதும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இல்லையெனில் இது மண்ணோடு மண்ணாகி அழிந்து போயிருக்கும்.